நமது நீதி டிவி நேயர்களே, இன்று சில மாவட்டங்களில் மது பிரிவுகளுக்காக மதுக்கடைகள் திறக்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. மதுக்கடைகள் திறந்த வண்ணம் உள்ளன. ஒவ்வொரு கடைகளிலும் மது பிரியர்கள் கட்டுக்கடங்காத காய்களாக மதுக்களை வாங்க ஆயத்த நிலையில் உள்ளனர். இந்த சம்பவங்களை தொடர்ந்து தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் நமது நிருபர் திரு நரேஷ்குமார் அவர்களிடம் அங்குள்ள மது பிரியர்கள் ஆவல்களை கேட்டறிவோம். வணக்கம் திரு நரேஷ்குமார், சொல்லுங்க, உங்க பகுதியில் என்ன நடந்துட்டு இருக்கு? வணக்கம் சார். மாண்புமிகு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொரோனா வைரஸ் தாக்கத்தால் மார்ச் 23ஆம் தேதி முதல் ஊரடங்கு அறிவித்திருந்தார். 3ஆம் கட்ட ஊரடங்கு மே 17 முதல் நீடித்திருந்த நிலையில் மே 7ஆம் தேதி, அதாவது இன்று, டாஸ்மாக் கடைகள் திறக்கலாம் என்று அறிவித்திருந்த நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் கடைகள் திறந்திருக்காங்க. கலெக்டர் ஆல்ரெடி அறிவித்திருந்தார். நகராட்சி சார்பில் கும்பகோணம், பட்டுக்கோட்டை இந்த 2 ஊர்களிலும் கடை திறக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி கும்பகோணத்திலையும் சரி, பட்டுக்கோட்டையிலும் சரி கடை திறக்கல. இப்ப நம்ம திருப்புவனம் பகுதியில் இருக்கோம். திருப்புவனம் பகுதியில் டாஸ்மாக் கடை திறந்திருக்கு. இங்க பாத்தீங்கன்னா சமூக இடைவேளையை விட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா முகக்கவசம் அணிந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதன்படி இங்க ஒரு பெட்ரோல் பங்க்ல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் அமர வைத்து அங்க டோக்கன் சிஸ்டம் என்ற அறிமுகப்படுத்தி அதுல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே டோக்கன் கொடுத்து 40 பேரா மட்டும்தான் டாஸ்மாக் வாங்குறதுக்கும் டாஸ்மாக் கடைகளை உள்ளார போறதுக்கும் பாத்தீங்கன்னா அனுமதி அளிக்கிறாங்க. முகக்கவசம் இல்லாம உள்ள அனுமதி கிடையாது. துண்டு போட்டுருவாங்க, மூஞ்சியை மூட போறது, முகக்கவசம் திருப்பி வெளில அனுப்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம முகக்கவசம் அணியாதவங்க மற்றும் ஐடி கார்டு இல்லாதவங்க எல்லாத்தையுமே காவல்துறை தரவா செக் பண்ணி அவங்க அது இருந்தா மட்டுமே தான் மது பாட்டில் வாங்கணும் அப்படின்ற அறிவுரையை சொல்லிக்கொண்டு இல்லாதவர்களை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்றனர். நீதி டிவிக்காக தஞ்சை மாவட்டத்திலிருந்து தலைமை நிருபர் நரேஷ். நன்றி.